வெல்கம் டு மதர்ஹுட் தமிழ். இன்றைக்கி நம்ம சேனலில் இருமலுக்கான ஒரு ஹோம் ரெமெடி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அது வேறு எதுவும் வச்சு இல்லைங்க, கொஞ்சம் நெய்யையும் நம்ம மிளகு தூளையும் பெப்பர் பவுடரும் வச்சு எப்படி அந்த ரெமெடி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த நெய்யை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் பெப்பர் பவுடரை ஆட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது நீங்கள் ஒரு சின்ன குழிக்கரண்டி கூட யூஸ் பண்ணி நீங்கள் அதை ஹீட் பண்ணலாம். இப்போ ஹீட் ஆனதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. பெப்பர் நல்லா ஹீட் ஆனதும் அதிலேருந்து ஒரு புகை மாதிரி வருங்க. அதை நல்லா ஸ்மெல் பண்ணுங்கள். பெப்பர் பவுட்ரு நீங்கள் கடையில் வாங்கினதோ இல்லை ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சதாவோ இருக்கக்கூடாது. இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அது கொஞ்சம் கரகரப்பாக இருக்கணும். இப்போது வெதுவெதுப்பான சூட்டில் நீங்கள் ஒரு ஸ்பூன் வச்சுட்டு அதை நல்லா சவைச்சு நல்லா சாப்பிட்ருங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் தண்ணி எதுவும் குடிக்கக்கூடாது. இப்படி நீங்கள் கண்டினியூஸாக சாப்பிட்டு பாருங்கள். இதை நீங்கள் நைட் டைம் படுக்கிறதுக்கு முன்னாடி இதை ட்ரை பண்ணிவிட்டு படுங்க. அப்போ தான் நைட்டு வரக்கூடிய இருமலை இது ஸ்டாப் பண்ணும். இந்த ரெமெடி என் தம்பி எனக்காக ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தது. நைட்டு ரொம்ப இருமல் இருந்ததுனால நைட்டோட நைட்டாக இது எனக்கு பண்ணி கொடுத்தான். அந்த உடனே எனக்கு இருமல் சரண்டர் ஆகிடுச்சு. நானும் நல்லா ரிலாக்ஸ்டாக தூங்கி எழுந்திரிச்சாங்க. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி சின்ன சின்ன டிப்ஸுக்காக மறக்காமல் என் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.